Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram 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 Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare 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 Ram Ram Hare Hare Krishna Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram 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 Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram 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 Hare Ram Ram Hare Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna Hare Ram Ram Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Krishna Hare Ram Ram Hare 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 Hare Krishna Mataji. Pranams Mataji. Hare Krishna Mataji, Hari Bol, Pranams, Hare Krishna. Hare Krishna devotees, எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ். ஓகே, நம்ம இப்போ லெவல் 2ல சாப்டர் 1 நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? பகவானோட அனுகிரகத்தில்
அர்ஜுன விஷாத யோகம் அதுதான் நம்ம பார்க்கறது. அர்ஜுனரின் கவலைகள் அதுதான் நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. லெவல் 2ல் வந்து நம்மளுக்கு இன்டெப்த் நிறைய ஸ்லோகங்கள் பார்ப்போம். ஆனால் அந்த ஸ்லோகங்களோட உட்பார்வை தான் நம்ம முக்கியமாக பார்க்கறது. சரிங்களா? அதாவது நம்ம என்ன லைஃப் லெசன் நம்ம லேர்ன் பண்ணுறோம் அப்படின்றது. இப்போ இதில் கூட நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர் நம் தேரை ஓட்டுவதற்கு தயாராக உள்ளார். தேர்னா நம்ம வாழ்க்கை. சரிங்களா? நாம் தயாராக அவரிடம் நம் வாழ்க்கை தேரை ஒப்படைக்க நாம் தயாரா வாழ்க்கை தேரை ஒப்படைக்க பகவான்கிட்ட. நம்ம நினைக்கிறோம் நம்ம செய்யறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லையா? நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணிப்போம் நமக்கு அப்படின்னு. ஆனால் நம்மளை விட ரொம்ப சிறப்பாக பகவான் நம்மளை கைட் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பகவான்கிட்ட நம்மளை சரணாகதி பண்ணணும். ஏன்னா அர்ஜுனன் அப்படி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இன்னொரு கிருஷ்ணா வந்து பக்த பக்ஷலா. சரிங்களா? பக்தர்கள் அவங்ககிட்ட சரணாகதி பண்ணியிருப்பாங்க. பகவான் அவங்கள அவ்வளோ கேரிங்காக பார்த்துப்பாங்க. இப்போ ஒரு பேரண்ட் இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்களை எப்படி பார்த்துப்பாங்க? ரொம்ப கேரிங்காக. அவங்க நம்ம நம்ம என்னைக்காவது அப்பா அம்மாகிட்ட நம்ம எனக்கு வந்துட்டு சாப்பாடுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க, ஸ்கூல் ஃபீஸ் அரேஞ்ச் பண்ணுங்க, ஏதாவது நம்ம சொல்கிறோமா? எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்லாம் கேட்குறோமா? எல்லாமே நேரத்துக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்லபடியாக செய்கிறாங்க. அப்போ ஒரு அப்பா அம்மா மெட்டீரியல் லைஃப்லேயே அந்த அளவுக்கு பண்ணும்போது பகவான் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க? நமக்கு நன்மையே செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம என்ன பண்ணணும்? ஒப்படைக்கணும். கண்டிப்பாக சேலஞ்சஸ்லாம் வரும், கஷ்டங்கள்லாம் வரும், வராமல் இருக்காது. ஏன்னா நம்ம பண்ண கர்மா அப்படி. அதை வந்து என்னன்னா பகவான் வந்து நல்லபடியாக பாதுகாப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் பிரகலாத் மகாராஜர் அவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பாண்டவர்கள் எல்லாரும் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துலையும் பகவான் அவங்கள எப்படிலாம் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. அர்ஜுனனையும் தேர் ஓட்டும்போது எவ்வளவு ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, போர்க்களத்தில் அவங்கள எப்படி பாதுகாக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளை விட நம்ம பகவான் நம்மளை நல்லபடியாக பாதுகாப்பாங்க அப்படின்ற எண்ணத்தோட நம்ம பகவான்கிட்ட நம்மளை ஒப்படைக்கணும், சரணாகதி பண்ணணும். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஆன்சைட்டி இல்லாமல் இருப்போம். நம்மளாம் நம்ம அப்பா அம்மா கூட இருக்கும்போது எந்த கவலையும் இல்லாமல் இருந்தோம் இல்லையா? நம்மளோட வேலையை மட்டும் நம்ம பண்ணால் போதும், மற்றபடி எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்கன்னு. அதே மாதிரி தான் நம்ம பக்தி பண்ணி நம்மளோட கடமைகளை பற்றுதல் இல்லாமல் செஞ்சால் போதும், மற்றதெல்லாம் பகவான் பார்த்துப்பாங்க. அப்போ அந்த ஆன்சைட்டின்றது நமக்கு இருக்காது. சரிங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் உண்டு. கிருஷ்ண பக்தின்றது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். நம்மளை ரொம்பவே தூய்மையாக அமைதியாக வச்சிருக்கிற ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம உறக்கத்திலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பகவானை நம்ம நினைக்க முடியும் அப்படின்றது தான். அதுக்கு வந்து பிரபுபதா நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோம். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்? அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கிருஷ்ணாவோட ஞாபகம் இருக்கணும்னா நம்ம நிறைய சாண்டிங் பண்ணணும். அதுக்கப்புறம் பகவத்கீதை பாகதம்லாம் கேட்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இப்போ மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். நான் அதுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். நேற்றுக்கு உஷா மாதாஜி வாசிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ உங்களால் வாசிக்க முடியும்னா அவசியம் வாசிச்சு கொடுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பரம்பரைக்கும் குருவுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் சமர்ப்பணம் பண்ணலாம். ஹரிபோல். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்க உஷா மாதாஜி அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சசுர் உத்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் சைதன்ய மனோபிஷ்டம் சீதாபிதம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிஹம் வந்தேஹம் ஸ்ரீகுரோஹ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம்ஸ்யச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹ கண ரகுநாதன்விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சக கண லலித श्री विशाखान विदांश। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगद्पदे गोपेश गोपिका गान्धाता राधा गान्धा नमोस्तुते दप्त कंचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सीते देवी प्रणमामि हरिप्रिये।
வாஞ்சா கல்பதருஷய ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ பிரஹ்மண்ய தேவாய கோ பிரஹ்மண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதாந்தியாய கிருஷ்ண பிரமோ பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. குரவே கௌரசந்திராய ராதிகாயை ததலாயே கிருஷ்ணா கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண புரோஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்த வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். நல்லபடியாக நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம் பகவானோட அனுகிரகத்தில், ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தில். இப்போ நம்ம சாப்டர் 1 நம்ம பார்க்கலாம். சரியா? ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன், ஒரு நிமிஷம். ஸோ நம்ம எந்நேரமும் பகவானே மனசில் நினச்சிட்டு இருக்கணும், பக்தி பண்ணணும். அப்படின்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நல்லபடியாக நம்ம சாண்டிங் பண்ணணும், பகவத்கீதை பாகதம்லாம் கேட்கணும், அதுவும் பானஃபைட் பரம்பராவில் கேட்கணும். அந்த வகையில் நம்மள ரொம்ப சுக்கிருத்தியோட இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, அர்ஜுனன் சொல்லியிருக்காங்க, தேரை கொண்டு போய் நிறுத்துங்க 2 படைகளுக்கும் நடுவில் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பகவான் அதை நல்லபடியாக செய்கிறாங்கன்றதை பார்க்குறோம். சரியா? பகவான் பக்தர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறாங்க. அதுதாங்க நம்ம பார்க்குறது பக்த பக்ஷலா அப்படின்னு. பக்தர்களோட குவாலிஃபிகேஷன் நம்மக்கிட்ட ஃபஸ்ட் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பகவானும் பக்தர்கள்கிட்ட அழகாக ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க அப்படின்றது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் பகவான் அந்த மாதிரி கொண்டு போய் நிறுத்துறாங்க. அந்த பக்கம் பார்த்தா தாத்தா, அதாவது அர்ஜுனனோட தாத்தா அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. சகோதரர்கள், மகன்கள், ஆச்சாரியர்கள், நண்பர்கள், நலன் விரும்பிகள், மாமன்கள், இந்த மாதிரி எல்லாரையும் அவங்க பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப மனம் அமைதி இல்லை. சரிங்களா? ஏன்னா எல்லாரும், அதாவது தாத்தாலேருந்து மகன் வரைக்கும் அந்த பக்கம் இருக்காங்க. எல்லாருமே ஆச்சாரியர்கள்லாம் இருக்காங்க. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு மனம் ரொம்ப வேதனை ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க நான் சண்டை போடுறதுக்கு விருப்பப்படலை அப்படின்றதுக்கான காரணங்களை சொல்கிறாங்க. சரிங்களா? எதனால் அப்படின்னா, ஒன்று இரக்கம், அவங்களாம் இறந்து போயிடுவாங்களே அப்படின்ற ஒரு இது. இன்னொன்று, ஆச்சாரியர்கள்லாம் அழிக்கிறதுன்றது ரொம்ப விஷயம் இல்லையா? அது ரொம்ப கொடுமையான பாவம், பிரம்மஹத்தி தோஷம்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயமும் இருக்குது. ஸோ அதனால் ஒன்று இரக்கம், அவங்களாம் இறந்து போயிடுவாங்க, அவங்களாம் விட்டு பிரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஏன்னா எப்பயுமே என்னென்னா, நம்மளாம் ஏதாவது ஒன்று ஏர்ன் பண்ணுறோம் இந்த வாழ்க்கையில் அப்படின்னா, ஃபேமிலியோடு ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான், இல்லைங்களா? அந்த ஃபேமிலி ஒன்று நல்லா ரன் பண்ணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் போய் போராட்டமாக நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே பண்ணுறது. இப்போ அர்ஜுனன் இந்த இந்த போரில் வின் பண்ணிட்டு அவங்க அவங்க ஃபேமிலி எல்லாம் ஒன்றா இருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குரு அங்கே இருக்கணும், அவங்ககிட்ட சொல்லணும், உங்ககிட்ட நான் வித்தை கற்றுக்கிட்டேன், அதில் வச்சு நான் நல்லபடியாக நான் போரில் வின் பண்ணேன் அப்படின்றத சொல்லணும் இல்லையா? அப்படியே ஃபேமிலியோடு சேர்ந்து இருக்கணும், தாத்தா எல்லாரோடையும். ஆனால் இப்போ அவங்க எல்லாருமே போரில் இறக்க போகிறாங்க. அப்போ அதில் என்ன அர்த்தம் இருக்கும்? சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் இருக்காது இல்லையா? ஸோ அதுதான் வரிசையாக சொல்லிட்டு வராங்க. ஒன்று அவங்களாம் விட்டு பிரிகிற ஒரு நிலை, இரக்கம், அவங்களாம் இறக்க போகிறாங்களே அப்படின்னு அந்த கருணை மனம். அதுக்கப்புறம் இன்பமின்மை, எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் போரில் வின் பண்ணதுக்கப்புறம். எல்லாருமே அழிஞ்சதுக்கப்புறம் என்ன சந்தோஷம் இருக்க போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. பாபச்செயல், குருவெல்லாம் அழிக்கிறதெல்லாம் பாபம் இல்லையா? பொதுவாகவே எதுவும் தீங்கு நடக்கிற மாதிரி விஷயம் செஞ்சாலே அது பாபம். இதில் பொருள் சேதம், உயிர் சேதம் எல்லாமே நிறைய இருக்கும். அந்த வகையில் பாபம் சேரும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. குடும்ப பாரம்பரியமும் அழிஞ்சு போயிடும். ஏன்னா ஒரு ஃபேமிலி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னோர்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட தலைவர்கள் ஆண்கள்லாம் இருக்கணும் இல்லையா? அப்போ தான் பாரம்பரியம் கரெக்டாக அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு போகும். அதே மாதிரி பாதுகாப்போடைய அந்த ஃபேமிலி இருக்கும். இப்போ அந்த போரில் அவங்களாம் இறக்குறாங்க, ஒரு குடும்பத்துலேருந்து வர அப்பாவோ அண்ணனோ இல்லை தங்கையோ தம்பியோ மகனோ
இந்த மாதிரி உள்ளவங்களாம் இறக்கும்போது அந்த ஃபேமிலி பாதுகாப்பு இல்லாமல் போகுது இல்லைங்களா. அதனால குடும்ப பாரம்பரியம் வந்து குலைஞ்சு போயிடும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்புறம் இருமனம், போர் பண்ணணுமா கூடாது. ஏன்னா அவங்க சத்திரியன், அவங்க போர் பண்ணணும். ஆனால் இப்போ அவங்களுக்கு போர் பண்ணணுமா வேண்டாமான்ற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க இந்த காரணங்கள்னால அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் ஸ்லோகங்கள் வருது. அதில் நம்ம உட்பார்வை தான் நம்ம மெயினாக பார்க்குறது. சரிங்களா. ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்வீர்கள்? இப்போ நமக்கு வந்துட்டு கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம எந்த பக்கம் நிற்போம்? அதாவது ஒன்று வந்து சுய தர்மம், இன்னொன்று வந்து பொது தர்மம். சரிங்களா. பரோ தர்மம்னு சொல்லுவாங்க. பரோ தர்மம்ன்றது எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய பகவான் விதிச்ச தர்மத்தின்படி நடக்கிறது. அதே வந்து சுய தர்மம்ன்றது நம்ம ஒரு விஷயத்த செலக்ட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறது. சரிங்களா. அதுதான். ஸோ அந்த வகையில் இப்போ நமக்கு இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உட்பார்வை இரக்கத்தினால் மூழ்கி போனார் அர்ஜுனர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அனைவரும் ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள், மென்மையான இதயம், இதெல்லாம் காரணமாக நம்ம பார்க்குறோம். அந்த சாத்விக குணத்துக்கே உள்ள அடையாளம் தானே இதெல்லாம் இல்லையா. ஒருத்தவங்க நல்ல குணத்தோடு இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்பயுமே கேரிங்காக இருப்பாங்க, இல்லாட்டி அன்பாக இருப்பாங்க, விட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, மென்மையான குணத்தோடு இருப்பாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இப்போ அர்ஜுனன் வந்து ரொம்ப மென்மையான இதயத்தில், அதுக்கப்புறம் சரீரம் சார்ந்த விஷயத்தில் உறவினர்கள்கிட்டலாம் ரொம்ப இரக்கத்தோட இருக்கிறத நம்மளால் உணர முடியுது. சரிங்களா. ஸோ அப்போ இங்கே வந்து இதான் கொஷின். உங்கள் சகோதரனுக்கு ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. மருத்துவர்கள் அதுதான் ஒரே தீர்வு என்கிறார்கள். ஆனால் அவர் மிகவும் பயப்படுகிறார். மருத்துவரிடம் அழைத்து போய் அறுவை சிகிச்சை ஏற்பாடு செய்வீர்களா? இல்லை பயந்துள்ளார் என்பதால் வலி மாத்திரைகள் கொடுத்து அறுவை சிகிச்சை தவிர்ப்பீர்களா? என்ன செய்வோம்? ஏன் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க? ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணால் தான் குணமாகும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அதில் பயம். அப்போ நம்ம அவங்கள வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லுவோமா, இல்லை பண்ணணும்னு சொல்லுவோமா? ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவோம் நம்ம. பண்ணணும்னு சொல்லுவோம். ஹரிபோல். கரெக்ட். ஹரிபோல். அதே மாதிரி நீங்கள் ஒரு நீதிபதி, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு 18 வயது பையன் கூட்டு பாலியல் பலாத்கார குற்றம் செய்திருக்கிறான் என்று கண்டுபிடித்திருக்கிறீர்கள். இனி அடுத்தவர்கள் இத்தகைய குற்றங்கள் செய்ய பயப்படும்படியாக அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்குவீர்களா? இல்லை அவனுக்கு சிறு வயது என்று நினைத்து அவன் வாழ்க்கை வீணாகிவிடக்கூடாது என்று தண்டனை தருவீர்களா? கடுமையான தண்டனை. கடுமையான தண்டனை. ஹரிபோல். ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்கள் நெருங்கிய நண்பர் தீவிரவாத கும்பலில் உள்ளார். போலீஸுக்கும் பெரியோருக்கும் தெரிவிப்பீர்களா? அவருக்கு முடிவெடுக்கும் சுதந்திரம் தருவீர்களா? பெரியவங்களுக்கும் சொல்லுவோம். குழந்தை வந்து கீரை காய்கறி எல்லாம் சாப்பிடல. சரிங்களா. அது வந்து நல்ல ஜங்க் ஃபுட் சாப்பிடணும்னு தான் ஆசைப்படுது. அவங்க ஏமாத்தி காய்கறி சாப்பிட வைப்போமா, இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அந்த ஜங்க் ஃபுட்டே வாங்கி கொடுப்போமா? மாத்தி கொடுப்போம். ஹரிபோல். அவ்வளோதான். சரியா. அதுதான் நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்து எது நல்லதோ அதை தான் நம்ம செய்வோம், பிடிச்சது செய்ய மாட்டோம். சரிங்களா. அதுதான் எப்பயுமே வந்துட்டு இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். பீஷ்மர்லாம் வந்து நம்ம வந்து எடை போகிற அளவுக்கு கிடையாது நான்லாம். சரியா. ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து அஸ்தினாபுரத்தை பாதுகாக்கணும்னு ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. இன்னொன்று வந்து பாண்டவர்களை ரட்சிக்கணும். இந்த ரெண்டில் அவங்க எது எடுத்திருக்கணும்? பாண்டவர்களை ரட்சிக்கணும். ஹரிபோல். சரி, ஓகே. ஹரிபோல். அதுதான் இல்லையா, பாண்டவர்களை ரட்சிக்கணும். ஆனால் அவங்க வந்து தன்னோட சபதம் சுய தர்மத்தை அவங்க பார்த்தாங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி துரோணாச்சாரியர் தன்னோட பிள்ளையோட சந்தோஷத்தை பார்த்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா அவங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, ஆனால் அந்த குழந்தை அஸ்வத்தமன் என்ன பண்ணல, கேட்கல இல்லையா. ஸோ அதனால அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லாமல் அவங்க பிள்ளையும் எங்கே இருக்காங்களோ அவங்க சைடில் இருந்தாங்கன்னு. அதே மாதிரி கர்ணனும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பரோ தர்மத்தை பார்க்கல, தன் நண்பனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நட்பின் அந்த தர்மத்தை அவங்க வந்து முக்கியமாக எடுத்துக்கிட்டாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா. ஸோ அதனால தான் அவங்களாம் இந்த சைடு இருக்காங்க. அதனால என்ன ஆகுது, அவங்களுக்கு வாழ்க்கையில் தீமை ஏற்படுதுன்றதை பார்க்குறோம். சரிங்களா. இப்போ பீஷ்மர் நம்ம சொன்னோம், அது வந்து பகவான் எப்பயுமே டிவோட்டிஸ் மூலியமாக நமக்கு வந்து
எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றத சொல்லுவாங்க. இப்போ அர்ஜுனன் மூலியமா நமக்கு பகவத்கீதை கொடுக்குறாங்க. கரெக்ட்டுங்களா? இப்போ அர்ஜுனனுக்கு நிஜமாலுமே அவங்க வந்துட்டு ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு சோல் இல்லையா? டிவோட்டி இல்லையான்னா கிடையாது. அவங்களுக்கு கிருஷ்ண பக்தியெல்லாம் சொல்லி கொடுத்து தான் வரணுமானா கிடையாது. அவங்க வந்து உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு பெரிய டிவோட்டி, செல்ஃப் ரியலைஸ்டு சோல். ஆனால் அவங்களுக்கு ஒரு இந்த கலியுகத்தில் சாத்விக குணத்தில் இருக்கிற ஒரு சரீரம் சார்ந்த விஷயத்துல வாழ்கிற ஒரு ஆத்மா எப்படிலாம் இருப்பாங்களோ அந்த நிலையை கொடுத்து அவங்க மூலியமா பகவத்கீதை நமக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில சாத்விக குணத்துல பாட்லி பிளாட்ஃபார்ம்ல யோசிக்கிற கலியுகத்தில் உள்ள ஒரு ஆத்மா எப்படிலாம் கொஷின் கேட்குமோ அந்த மாதிரி ஒரு நிலையை கொடுத்து கொஷின் கேட்டு பகவான் அவங்களுக்கு உபதேசம் பண்ணாங்க. அதை நம்மலாம் கேட்கறதுக்காக தான் இல்லையா? அப்போ அர்ஜுனன் மூலியமா அதே மாதிரி பீஷ்மர் மூலியமா நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீஷ்மர் ஒரு சிறந்த டிவோட்டி, மகாஜன் அவங்க, சரிங்களா? எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் தெரிஞ்ச ஒரு, அதாவது தர்மம் நல்லா தெரிஞ்ச சிறந்த பக்தர் அவங்க. அப்போ அவங்க வந்து சுயதர்மம் பரோதர்மம் இது ரெண்டுத்துல சுயதர்மத்தை அவங்க பாதுகாத்தாங்க. நான் அஸ்தினாபுரத்தை பாதுகாக்கணும், நான் வந்து இந்த சபதம் எடுத்திருக்கேன், அதனால நான் வந்து கௌரவர்கள் பக்கம் இருக்கேன் அப்படின்னு. அப்போ இதுலேருந்து பகவான் நமக்கு என்ன உணர்த்துறாங்க அப்படின்னா, கண்டிப்பா பீஷ்மர் வந்து பாண்டவர்கள் பக்கம் தான் இருந்திருப்பாங்க, சரிங்களா? ஆனா இதுல நம்மளுக்கு லெசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்காக பீஷ்மர் வந்து கௌரவர்கள் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு லெசன் சொல்றதுக்காக தான். என்னதான் பகவானோட டிவோட்டியா இருந்தாலும் சரி, சரிங்களா? தர்மம் எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் சரி, நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா நமக்கு தண்டனை உண்டு. அதை சொல்றதுக்காக தான் பீஷ்மர் மூலியமா நம்மளுக்கு லெசன் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அந்த வகையில் அது இது எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, ஒன்று நம்ம எஸ்டிமேட் பண்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு நிலையான ஒரு விஷயத்துல நம்ம இல்லை, தகுதி கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால நம்ம எப்பயுமே கிரந்தம் வாசிக்கும் போது எல்லாரையுமே பகவான் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நமக்கு லெசன் கொடுக்கறதுக்காக தான் அந்த பாஸ்ட் டைம்ல கொண்டு வராங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த லெசனை நம்ம எடுத்துக்கணும், எல்லாரையுமே நம்ம வேல்யூ பண்ணணும். நம்ம ரொம்ப இன்சிக்னிஃபிகண்ட். அந்த முறையில் அந்த ஹம்பிள்னஸோட நம்ம என்ன பண்ணால் சாஸ்திரத்தை நம்ம லேர்ன் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால் எப்பயுமே நம்ம வந்து நம்மளுக்கு ரெண்டு தர்மம் வரும். ஒன்று பரோ தர்மம், இன்னும் வந்து சுயதர்மம். சுயதர்மம்ன்றது நமக்கு பிடிச்சது, நம்மளோட சேஃப் ஜோனில், நம்ம கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கிறது. பரோ தர்மம்ன்றது நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து நம்ம வந்து உயர்ந்த தர்மத்தை பாதுகாக்கிறது, சரிங்களா? அதுக்கு தான் இப்போ எக்ஸாம்பிள்ஸும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையில் நம்ம எப்பவுமே பரோ தர்மத்தை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. இரக்கம் என்பது மிக சிறந்த நற்குணமாகும், ஆனால் அது தவறாக பயன்படுத்தும் போது இதே பலவீனத்தை அது பிரதிபலிக்கிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். இரக்கமே இல்லாமல் இருக்கணுமானா கண்டிப்பாக கிடையாது. இரக்கம் இருக்கணும், ஆனால் அதர்மம் செய்கிறவங்க மேலே இரக்கம் இருக்கக்கூடாது, அதுதான், சரிங்களா? அதுக்காக நம்ம தண்டிக்கலாமா அப்படின்னா அதுவும் கூடாது. ஏன்னா இப்போ அர்ஜுனன் வந்து தண்டிக்கலாம், போர் பண்ணலாம், தண்டிக்கலாம், ஏன்னா அவங்க சத்திரியன். ஒரு ஆர்மி பீப்புள் வந்து போலீஸில் இருக்கிறவங்க வந்து திருடனை வந்து கண்டிக்கலாம், தண்டிக்கலாம். ஆர்மியில் உள்ளவங்க வேறு கண்ட்ரிலேருந்து யாராவது நம்மளை வந்து இது சிரமப்படுத்த வராங்க அப்படின்னா அவங்கள வந்து தடுத்து போர் பண்ணலாம். அதே ஆர்மி பீப்புள், அதே போலீஸு தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக யாரையாவது வந்து தண்டிச்சாலோ இல்லை யாரையாவது சிரமப்படுத்தினாலோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? தண்டனை கிடைக்கும், இல்லையா? ஆர்மி பீப்புளாக இருந்தாலும் சரி, போலீஸாக இருந்தாலும் சரி, அந்த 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 போஸ்ட்ல இருந்து அவங்க வந்து அவங்க டியூட்டியில் தப்பு செய்கிறவங்கள கண்டிக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்க யாரையும் எதையும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் நம்மளுக்கும், சரிங்களா? இப்போ அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியன், அதனால் அவங்களுக்கு அந்த தவறு செய்கிறவங்கள தண்டிக்கும் வந்து அதிகாரம் உண்டு. அப்போ பகவான் சண்டை போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் உடனே வந்துட்டு ஓஹோ அப்போ அதர்மம் பண்ணவங்கள நம்ம தண்டிக்கலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆனால் எந்த இடத்துலையும் நம்ம அதர்மம் பண்ணக்கூடாது, அதுதான் நம்மளுக்கு லெசன், சரிங்களா? தர்மத்தை பாதுகாக்கணும் நம்ம, அதுதான் நம்ம லேர்ன் பண்ணுறோம். ஆனால் நம்ம வந்து எப்பவுமே இரக்க குணத்தோடு இருக்கணும். யாரும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அவங்க மேலே இரக்கத்தோடு இருக்கணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் அவங்க இந்த ஸ்லோகத்தை வந்து அவங்க உடல்லாம் வந்துட்டு ரொம்ப நடுங்குது, மயிர்கூச்சம் ஏற்படுது, அப்புறம் வில்லையும் அம்பையும் கீழே அப்படியே நழுவுது, சரிங்களா? தோள்கள் இடிக்கிறது, இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்களோட அந்த பயத்தினால வர ஒரு அந்த போர் பண்றதுனால இப்போ இதெல்லாம் யோசிச்சாங்க இல்லையா? இந்த விஷயங்கள்லாம் அதனால ஏற்படுற அந்த உடல் இது என்ன சொல்ல அறிகுறிகள், சரிங்களா? அதை நம்ம இங்கே பார்க்குறோம்.
என்னால் இனியும் இங்கே நிற்க முடியாது, மனம் குழம்பி இருக்கிறது அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? கேசி என்ற அசுரனை அழித்தவரே அப்படின்றது இங்க கேசவா அப்படின்னா கேஷி அப்படின்ற அசுரனை அழிச்சவங்களே அப்படின்னு சொல்லி இந்த கெட்ட சகுனங்களை நான் காண்கின்றேன். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாரும் நிறைய பேர் அழியிறது, அதுக்கப்புறம் வந்து குடும்ப பாரம்பரியம் தொலைஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என் கண் முன்னாடி படுது அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ எனக்கும் இந்த இது அந்த இருமனம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு நிலையை வந்து என்கிட்டேருந்து போக்கி கொடுங்க அப்படின்றத சொல்கிறாங்க பகவான்கிட்ட. அப்போ இதெல்லாம் தான் வந்து அவங்களோட அந்த அறிகுறிகளை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அளவுக்கு அதிகமான பற்றுதல் ஆபத்தானது. அது நம்மை இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்தி நம் புத்தியை பேதலிக்க செய்துவிடும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பா இல்லைங்களா? நம்மளை சுற்றி உள்ள பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த பற்றுதல்னால தான் இருக்கும். சரிங்களா? குழந்தைங்க மேலே உள்ள பற்றுதல்னால நம்மளுக்கு சில வேதனைகள் வரும். சரிங்களா? அப்புறம் வேற வேற விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா? சிலவங்களுக்கு வீடு, சிலவங்களுக்கு வந்துட்டு வேற வேற விஷயங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில பற்றுதல். இன்னொன்று வந்து மற்றவங்க நம்மள டாமினேட் பண்ணாமல் இருக்கணும்னு நம்ம நினைப்போம். சரிங்களா? அந்த ஒரு ஃபால்ஸ் ஈகோல நான் எனதுன்ற வாழ்க்கையில் தானே எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த அகங்காரம், நம்மளோட அகங்காரமும் மற்றவங்கள பாதிக்கும், மற்றவங்களோட அகங்காரமும் நம்மளை பாதிக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். இதெல்லாம் பற்றுதல் அப்படின்றது தான் என்ன அப்படின்னா, நம்மளை வந்து இந்த பௌதிக உலகத்தோட பந்தப்படுத்துது. அதனால நம்மளுக்கு வந்து புத்தி பேதலிக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது தவறான விஷயங்கள், அதர்மமான விஷயங்கள்லாம் செய்கிறோம் அப்படின்றது. சரிங்களா? ஸோ இதான் நம்ம இது வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள். இதில் என்ன பற்றின்மையோடு இருக்கணும் அதுதான். அந்த சொன்னாங்கல்ல கம்பேஷன் அப்படின்னு, கருணை. கருணையின் அடிப்படையில் இவங்களாம் இருந்து போயிடுவாங்களே அப்படின்னு அந்த ஒரு வேதனை இருந்தது இல்லை அர்ஜுனர்கிட்ட. அதுக்கு வந்துட்டு காரணமா என்னன்னா அந்த பற்றுதல் தான் காரணம். அதனால நம்ம எப்பவுமே பௌதீக விஷயத்துல ரொம்ப பற்றுதல் இல்லாம இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் லைஃப் லெசனா. சரிங்களா? இப்ப அடுத்தது வந்துட்டு 1.31 ஸ்லோகத்துல சொந்த உறவினரை போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யமோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. கரெக்ட் இல்லையா? இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதான் சொன்னேன். நம்ம இப்போ ஒரு விஷயம் நம்ம ஏர்ன் பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயத்த இந்த வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு அடையிறோம். திரும்பி யாருக்காகன்னு பார்த்தா நம்ம ஃபேமிலிக்காக தான் இருக்கும் இல்லையா? போயிட்டு வேலை செஞ்சு பணம் எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களாம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் அவங்க விருப்பப்பட்டதெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு பேசிக்காக அதுதானே ஒரு தாட் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இங்கே அர்ஜுனர் அதான் சொல்கிறாங்க, இந்த போரில் எல்லாரையும் நான் வந்து அழிச்சதுக்கு அப்புறம் இதில் கிடைக்கக்கூடிய வெற்றி ராஜ்யம் இன்பத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? சந்தோஷமா அனுபவிக்க வேண்டிய ஃபேமிலியே அங்கே இல்லை, வம்சமே இல்லாமல் போகுது, தாத்தாலேருந்து குழந்தை வரைக்கும். அதுக்கப்புறம் இதில் நான் என்ன சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்றத இங்கே அவங்க சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ சண்டையிட மறுத்தல். சரிங்களா? எல்லாம் சரீரம் சார்ந்த விஷயத்தினால யோசிக்கிறதுனால சண்டை போட விருப்பம் இல்லைன்னு சொல்கிறது. உடல் சம்பந்த உறவுக்கு முன்னுரிமை தருதல். தர்மம் தான் முக்கியம் இல்லையா? பரோ தர்மம் தான் முக்கியம். ஏன்னா அவங்களாம் நிறைய அதர்மம் பண்ணிட்டாங்க இது வரைக்கும். நம்ம இனி வர ஸ்லோகங்களில் கூட பார்ப்போம். ஆத்த தாயினக அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அதாவது வேதத்தில் இந்த தவறுகள் பண்ணால் அவங்கள எந்த கேள்வியும் கேட்காம அவங்கள நம்ம என்ன பண்ணலாம், தண்டிக்கலாம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அந்த வகையில் இந்த கௌரவர்கள் எல்லாம் அந்த 6 தவறுமே சேர்ந்தே பண்ணியிருப்பாங்க. அப்படிலாம் கஷ்டப்படுத்தினவங்க கிட்டேயுமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை முன்னிலைப்படுத்தி போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சத்திரிய தர்மத்தையும் மறுக்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க ஒரு சத்திரியன். அதர்மம் பண்ணுறவங்களும் இவங்க என்ன பண்ணணும், அழிக்கணும். ஆனால் அந்த நிலையிலையும் இவங்க வந்துட்டு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. சரியா? ஆக்சுவலாக இவங்கள எல்லாருமே சிரமப்படுத்திருக்காங்க. கௌரவர்கள் எல்லாருமே பாண்டவர்களை. அப்படி இருந்தும் அவங்கள வந்துட்டு என்ன பண்ணுறது, என்ன பண்ண அவங்களுக்கு விருப்பம் இல்லை, இந்த போரில் கலந்துக்கிறதுல விருப்பம் இல்லை. அதுலேயும் அந்த சத்திரிய தர்மமும் அவங்க போர் பண்ணணும், அதர்மத்தை எதிர்த்து நிற்கணும். அதுலேயுமே அவங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் என்ன அப்படின்னா, சரீரம் சார்ந்த விஷயத்த முன்னுரிமை கொடுத்து யோசிக்கிறதுனால வர விஷயங்கள் அப்படின்றது தான். சரிங்களா? அதுதான் வாழ்க்கையை பற்றிய குருட்டாம்போக்கான கருத்துக்கள் அப்படின்னா என்ன, சரீரம் சார்ந்த விஷயத்தை பற்றியே யோசிச்சு யோசிச்சு நம்ம வந்து புத்தி பேதலிச்சு பற்றுதலோடு இருக்கிறோம் இல்லையா? அப்போ எடுக்கிற முடிவெல்லாம் எப்படி இருக்குன்னா தவறாக இருக்கும்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத இனி வர ஸ்லோகங்களை நம்ம பார்ப்போம். முக்கியமா அடுத்த சாப்டர்ல, செகண்ட் சாப்டர்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாமும் ஸ்லோகங்கள் தான். யார் இது வாசிக்க விருப்பப்படுறீங்களா? வாசிக்கலாம் மாதாஜி. வாசிச்சுக்கிடுங்க ஷமதாஜி, அவசியம். ஸ்லோகம் காணோம் மாதாஜி. ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? அவசியம். இதுல இருக்கு 32ல இருந்து 35 வரைக்கும். ஒரு செகண்ட் மாதாஜி, நான் ஒரு செகண்ட். ஸ்லோகம் 1, அத்தியாயம் 1, ஸ்லோகம் 32. கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகயர் ஜீவிதேன வா येषाम् अर्थे काङ्क्षितं नो राज्यं भोः शुहानिश त इमे वस्तिदा युद्धे प्रणाम सत्यक्था वादानि स आचार्य पिता पुत्रा तदैव पितामह मातुला स्वशुरा भौत्रा श्याला शम्बन्धिनस्तदा एतान् नहन्तुम् इच्छामिनक्तोऽपि दुषिदना अभित्रैलोक्यराज्यस्य हेदो किम्नु मही कृदो निहत्य तार्तरैराष्ट्रान् न खा प्रीति श्याज जनार्दन. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் காண போச்சு மாதாஜி. சரி, பரவாயில்ல, நான் பாக்குறேன். சரிங்களா? இல்ல, நானே பேசுறேன்னா அதனாலதான் சரி. ஒரு இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிச்சிடும். அதுக்காக தான் சரி அப்படின்ட்டு எல்லாரையும் பேச சொல்லன்ட்டு. அது காண போச்சு மாதாஜி. இருக்குது. கோவிந்தரே, கோவிந்தரே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் என்ன பலன் வரப்போகின்றது? மதுசூதனன், ஆச்சாரியர்கள், தந்தையர், பிள்ளைகள், பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், அவர்களது பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க அவர்கள் என்னை கொல்லலாம் என்ற பட்சத்திலும் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? உயிர்களை எல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூவுலகம் கிடைப்பதாயினும் நான் இவளுடன் போர் புரிய தயாராக இல்லை. திருதராஷ்டிரரின் மகன்களை கொள்வதால் நாம் எவ்வித ஆனந்தத்தை அனுபவிக்க போகிறோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் அந்த சாத்விக குணத்தோட நிலையா பாக்குறோம். சரிங்களா? அர்ஜுனர் எவ்வளவு அழகா அவங்களோட அந்த நிலையை எடுத்து காமிக்கிறாங்கன்றத இங்க நம்ம பாக்குறது. இவங்க எல்லாரும் இங்க இருக்காங்க. இவங்களெல்லாம் அதாவது என்னன்னா, ஆட்சி, மகிழ்ச்சி, வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகிறோம்? எல்லாம் ஃபேமிலியோட இருந்து அதை என்ஜாய் பண்ணணும் தான், இல்லையா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ பேர் இந்த போர்ல இழக்கிறதுக்கு தயாரா நிக்கிறாங்க. உயிரையே இழக்கிறதுக்கு தயாரா வந்திருக்காங்க. போர்னா கண்டிப்பா லைஃப் அண்ட் டெத் இது, இல்லையா? அப்படின்போது இறந்தாலும் பரவாயில்லன்னு நிக்கிறாங்க எல்லாரும். யாரு கூட எல்லாம் வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும். அப்ப இவங்கெல்லாம் நான் கொல்ல விருப்பப்படல அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அதுவும் எதுக்காக? ஒரு பூமிக்காக. அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம், இதுக்காக. அப்போ நான் இந்த 3 உலகமே கிடைச்சா கூட பரவாயில்ல. அதாவது 3 உலகம், மேலுலகம், கீழுலகம், பூலோகம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் கொடுக்கறதுனா கூட நான் என்ன பண்ண போறதில்ல, நான் இந்த போர்ல கலந்துக்க போறதில்ல. அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம்ன்றது ஒரு சின்ன பூமி, இல்லையா? அதை விட இந்த 3 உலகத்தையும் தரேன், நீ போர் பண்ணினா கூட எனக்கு இந்த போர்ல விருப்பம் இல்லை, எனக்கு வேண்டாம். ஏன்னா எல்லாரையும் நான் இழந்துட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? திருதராஷ்டிரோட மகன்கள் கூட என்னை கொல்லட்டும், அது கூட எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா நான் இவங்க எல்லாரும் இழந்துட்டு நான் வாழ்க்கை வாழுதுன்றது எனக்கு ரொம்ப சிரமமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே நம்ம ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளால அங்கெல்லாம் நிக்கவே முடியாது. டிவோட்டிஸோட லைஃப்ல ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு லைட்டா வந்தா கூட நம்மளால நிக்க முடியாது. நம்ம மேல ரொம்ப அன்பு செலுத்துற, சரிங்களா, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நம்ம முன்னாடி இருக்காங்க. அவங்களெல்லாம் எதிர்த்து அவங்கள நம்ம அழிக்கணும் அப்படின்னா நம்மளால முடியுமா? முடியவே முடியாது,
இல்லையா? விரோதியை கூட நம்மளால அந்த மாதிரி யோசிக்க முடியாது. நம்மளுக்கு யாராவது ரொம்பவே கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், அவங்கள எதிர்த்து நம்ம அவங்கள அழிக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வர மாட்டோம் இல்லையா? அப்படின்னும் போது அவங்களுக்காக வாழ்ந்தவங்க பீஷ்ம துரோணாச்சாரியார் எல்லாரும், அவங்க மகன்கள்லாம் இருக்காங்க, மாமன்கள்லாம் இருக்காங்க. அப்ப இவங்களெல்லாம் அழிச்சு ராஜ்யம், அதுவும் அஸ்தினபுரம் இந்திரபிரஸ்தத்துக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நிக்கிறதுன்றதே பெரிய விஷயம் இல்லையா? அதுதான் எப்பவுமே டிவோட்டிஸோட வாழ்க்கையை பார்க்கும்போது அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் அவங்க எப்படி பகவானை பக்தி பண்ணி எப்படி அந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்றாங்கன்றத நம்ம லைஃப் லெசனா நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்ப ராஜ்யம், இன்பம் மற்றும் வெற்றினால் என்ன நன்மை? அர்ஜுனர் கேட்குறாங்க. சரியா? எல்லாரும் போர்ல வந்து கலந்துக்கிறாங்க. அன்புக்குரியவர்கள் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. இதனால எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? அவங்களாம் அழிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? எப்பொழுதுமே தன் சொந்த இன்ப துன்பத்தை கொண்டே முடிவெடுக்க முடியுமா? அல்லது இந்த எனது சொந்த இன்பத்திற்கு அப்பால் உயர்ந்த நல்லொழுக்கம் உள்ளனவா? கண்டிப்பா நம்ம இதை யோசிக்கணும். சரிங்களா? எப்பயுமே நம்ம வந்துட்டு நம்ம இந்த பற்றுதல்னால இருக்கிற விஷயங்கள், அதை வச்சே நம்ம முடிவெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து 100% நல்லதா இருக்காது. சரிங்களா? அதுக்கு தான் நம்ம இங்க பார்த்த இந்த கொஸ்டின்லாம். ஒரு எக்ஸாம்பிள் கூட பார்த்தோம்ல. இப்ப குழந்தை வந்து காய்கறி பிடிக்காது. ஆனா நம்ம என்ன பண்ணணும், அத எப்படியாவது அம்மாலாம் எப்படி ஊட்டுவாங்க? நிலாவ காமிச்சு, இல்லையா? அப்புறம் வேற ஏதாவது உனக்கு பொம்மை வாங்கி தரேன். இல்லன்னா வந்துட்டு மிரட்டியாவது நான் அப்பாட்ட சொல்லிடுவேன். ஏதோ ஒண்ணு சொல்லி, ஏதோ ஒண்ணு பண்ணி நம்ம என்ன பண்றோம், இல்ல டிவிய பார்க்க வச்சு அது ஊட்டி விட்டுறோம். இல்லைங்களா? நல்லது அப்படின்ட்டு. இல்ல நம்ம குழந்தைய வந்துட்டு நம்ம சிரமப்படுத்தக்கூடாது. அது பிடிச்சத சாப்பிடட்டும்னு நம்ம விடுறோமா? இல்ல. இல்லையா? ஸோ அது மாரி ஆ எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த முடிவெடுக்கும்போது இந்த பார்லி பிளாட்ஃபார்ம்ல இல்லாம, எது நல்லொழுக்கமோ, எது நன்மை தரக்கூடியதோ, அத வச்சு தான் நம்ப முடிவெடுக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப நமக்கு இப்ப பகவத்கீதையில நம்மளுக்கு எது வந்துட்டு நித்தியம், எது வந்து உயர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சரீரமா? ஆத்மாவா? எது உயர்ந்தது? எது நித்தியம்? சரீரமா? ஆத்மா. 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 ஹரி போல். அப்ப நம்ம என்ன மாரி முடிவுகள் வாழ்க்கையில எடுக்கணும்? சரீரம் சார்ந்ததா? ஆத்மா சார்ந்ததா? ஆத்மா சார்ந்ததுதான். ஆத்மா சார்ந்தது. அப்ப ஆத்மாவுக்கு சார்ந்ததான விஷயம்னா என்ன பண்ணணும் நம்ப? எது நல்லதோ அதான் பண்ணணும். நம்ம டிசிஷன் பக்தி கரெக்ட். பண்ணணும். ஆ பக்தி பண்ணணும். கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும். அதுலயும் நம்ப அந்த ஒரு டிவோட்டியோட குவாலிஃபிகேஷனோட நம்ப பக்தி பண்ணணும். நித்தியமானது. அடுத்து நமக்கு பிறவி வேண்டாம் அப்படின்ற முடிவோட, இந்த சரீரம் ஹியூமன் லைஃப்ல தான் நம்ம பகவானை அடைய முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த சரீரம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த சரீரத்த பயன்படுத்தி இந்த அ எ பிறவியிலேயே பகவானும் எனக்கு நமக்கு என்ன குடுத்துருக்காங்க? பகவத்கீதை குடுத்துருக்காங்க. அதுவும் பானஃபைட் பரம்பரால. நம்ம என்ன பண்ணணும்? அப்ப நல்ல பகவான் நாமத்த கலியுக தர்மமா என்ன பண்ணணும்? சாண்டிங் பண்ணணும். நாமத்த நெறைய உச்சரிச்சு, நல்ல பகவத்கீதை பாகவதம்லாம் கேட்டு, நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, ஆத்மாவுக்கு என்ன செய்யணுமோ, அந்த நிலைய நம்ப செய்யணும். அதே சமயத்துல நம்மளோட ஃபேமிலியும் பார்த்துக்கணும். பிரிஸ்கிரைப் டியூட்டியும் பண்ணணும். ஆனா பற்றுதல் இல்லாம பண்ணணும். இதுதான் நம்ம முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம இந்த லைஃப்ல தெளிவா ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா இதுதான். ம். சரீரம் சார்ந்த ஃபேமிலி எல்லாமே இருக்கட்டும். யாரையும் நம்ம விடக்கூடாது. ஆனா பற்றுதல் இல்லாம அவங்கள என்ன பண்ணணும்? நம்ம கடமையா பார்த்துக்கணும். அதே சமயத்துல சரீரமா ஆத்மா சார்ந்த விஷயம்னா, ஆத்மா சார்ந்த விஷயம் தான் நம்மளுக்கு உயர்ந்தது. அந்த ஆத்மா சார்ந்த விஷயத்துல பார்த்தோம்னா, பக்தி தான் பிரதானம். ஆத்மா எப்பயும் பக்தி பண்ணா தான் அது ப்ராக்ரஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த வகையில இந்த சரீரத்திலே நானு பக்தி பண்ணி பகவானை அடையணும். அப்படின்றத நம்மளோட ஃபோக்கஸா இருக்கணும். தவறு செய்பவர்கள் பகவான் பக்தன் பழி வாங்குவதில்லை. கண்டிப்பா. பகவானோட பக்தன் அப்படின்னாலே நல்ல நல்ல குவாலிட்டீஸ்லாம் இருக்கணும். சரிங்களா? பழி வாங்குறது, கோபப்படுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதாவது இந்த காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இந்த 6 விஷயம் இருக்கா? இந்த 6 விஷயமும் நம்மகிட்ட இல்லாம பார்த்துக்கணும். ஏன்னா இதயத்துல பகவான் இருக்காங்க. அவங்க இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்? பிளசன்ட்டா இருக்கணும். இல்லையா? நம்ம இப்ப ஒரு இடத்துல இருக்கோம்னா, அந்த இடத்துல ஒரே சண்டையும், சச்சரவும், போட்டியும், பொறாமையும் அப்படிலாம் இருந்தா நம்மளால நிம்மதியா வாழ முடியுமா? முடியாது. இல்லையா? அப்ப நம்ம மனம் ஃபுல்லா இந்த அனர்த்தங்களோட இருந்தோம்னா, பகவானால என்ன பண்ண முடியாது? இந்த இதயத்துல
வாசம் செய்யறது ரொம்ப சிரமமா இருக்கும். கஷ்டப்பட்டு இருப்பாங்க. சரியா? அதனால தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானோட பக்தர்கள் அப்படின்னாலே, அந்த நல்ல நல்ல குவாலிட்டிஸ் நம்மகிட்ட இருக்கணும். இப்ப பழி வாங்குற எண்ணம்லாம் பகவானோட பக்தர்களுக்கு இருக்காது. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து அம்பரீஷ் மகாராஜரோட ஸ்டோரியில நம்ம பார்த்துருக்கோம். துர்வாச முனிவர் வந்து ஒரு டீமன போடுவாங்க. அப்ப அம்பரீஷ் மகாராஜர் என்ன பண்றாங்க, நான் பண்ணது தப்பு தான்னு ஏத்துக்கிட்டு அந்த தண்டனைய அவங்க அனுபவிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா, சுதர்சனம் வந்து அந்த டீமன அழிச்சது. துர்வாசரும் வந்துட்டு மன்னிப்பு கேட்க வரும்போது கூட என்ன பண்ணல அவங்க, அ கோபப்படல. நீங்க வந்து எனக்கு தப்பு செஞ்சீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன அப்படிலாம் கேட்கல. என்ன பண்றாங்க, மன்னிப்புலாம் நீங்க கேட்கக்கூடாது. நீங்க செஞ்சது தான் கரெக்ட்டு. நான் தான் உங்கள விட்டு தீர்த்து எடுத்திருக்க கூடாது. அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, அந்த அரவணைக்கும் குணம், இந்த ஃபால்ஸ் ஈகோ இல்லாம, அதெல்லாம் ரொம்ப நல்லாருக்கும். கிருஷ்ண பக்தி நம்ம பண்றோம் அப்படின்னாலே ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்ணுவோம் நம்ப. சரிங்களா? ஆனால் தீயவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்துக் கொள்வதில்லை. என்னைக்குமே நம்ப வந்து இப்ப நம்மள யாராவது ஒருத்தவங்க ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா, நம்ப கோவப்படக்கூடாது. நம்ப அந்த இடத்துல வந்து அமைதியா பொறுத்திருந்தோம் அப்படின்னா, நமக்காக பகவான் தான் கோவப்படணும். அந்த அளவுக்கு நம்பளோட அந்த பக்தி இருக்கணும். நம்மளோட அந்த நல்லொழுக்கம் இருக்கணும். சரிங்களா? கோபப்படுறது நம்மளுக்கு உரிமையே கிடையாது. சரிங்களா? இப்ப நம்ம வந்து எல்லாமே கரெக்ட்டா பண்றோம். ச ஒரு ஒரு சில இடத்துல வந்துட்டு ஏதோ மனஸ்தாபம் வந்துருது. ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருது யார் மூலியமா. நம்ப வந்துட்டு கோபப்பட்டு நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? அத நம்ம வந்து கர்ம பலனா எடுத்துட்டு அமைதியா நம்ம என்ன பண்ணணும்னா, அத பொறுத்துக்கணும். நமக்காக பகவான் வந்துட்டு கோபப்படணும். அதுதான் வந்துட்டு அதாவது பகவான் கோபப்படணும்னு சொல்லல. இப்ப அம்பரீஷ் மகாராஜரோட ஸ்டோரி தான். அம்பரீஷ் மகாராஜர் கோவப்பட்டாங்களா? பகவான் கோவப்பட்டாங்களா? கோபப்பட்டாங்கன்னா, பகவான் அ அ யாரு அம்பரீஷ் மகாராஜ் தன்ன பாதுகாத்துட்டாங்களா? இல்ல பகவான் அவங்கள பாதுகாத்தாங்களா? அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரில. பகவான் கேட்கலையே! தான். பகவான் தானே அவங்கள பாதுகாத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பகவான் ஆமா. கையில நம்ம வாழ்க்கைய ஒப்படைச்சிரணும். சரிங்களா? அப்போ ஒரு பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் என்றும் சகித்துக் கொள்வதில்லை. அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அது மாரி பக்தனும் அந்த நிலையில இருக்கணும். பழி வாங்குறது, இந்த அனர்த்தங்கள்லாம் மனசுல வச்சிருக்கிறது, இதெல்லாம் நம்ம எப்பயுமே வச்சுக்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப பாரமான விஷயம். பாவமான விஷயத்த தான் நம்மள செய்ய வைக்கும். அதனால அதெல்லாம் நம்ம கிட்ட சேர்த்துக்க கூடாது. இங்க தான் இந்த அக்கிரமக்காரர்கள் அப்படின்னு பார்க்குறோம்ல, ஆத்தத்தாயின அப்படின்றது. அக்கிரமக்காரர்கள் அப்படின்றது என்னன்னா, அந்த வேதத்துல குடுக்கப்பட்டிருக்கு. 6 விஷயங்கள் யாரு செய்றாங்களோ, அவங்கள எந்த கேள்வியும் கேட்காம தண்டிக்கலாம் அப்படின்னு. ஒருத்தவங்களுக்கு விஷம் குடுக்கறது, அடுத்தவங்க வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது, அ அவங்களோட பொருள்லாம் அபகரிக்கிறது, நிலத்த அபகரிக்கிறது, சரிங்களா? அப்புறம் ஆயுதத்தால தாக்குறது, அப்புறம் அவங்களோட வீட்ல உள்ள பெண்கள துன்புறுத்துறது. இந்த 6 விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாலும், அவங்கள வந்து என்ன பண்ணலாம்? ஆ தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. இந்த அத்தனை விஷயத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க? கௌரவர்கள் வந்து பாண்டவர்களுக்கு பண்ணியிருக்காங்க. பீமனுக்கு விஷம் குடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து அவங்கள வாரணாவதத்துல வந்துட்டு இது பண்ணது, நெருப்பு வச்சது, அவங்க நிலத்த அபகரிக்கணும். இந்திரபிரஸ்தம், ஹஸ்தினாபுரம் இதெல்லாம். அதுக்கப்புறம் அவங்களோட உடைமைகள், அதையும் அபகரிக்கிறது, திரௌபதி அம்மாவ சிரமப்படுத்துறது, இப்ப போர்ல ஆயுதத்தால தாக்குறது. இத்தனை விஷயமும் அவங்க என்ன பண்றாங்க? செய்றாங்க இல்லையா? ஸோ, அ அ அந்த மாரி ஒண்ணு செஞ்சாலே தண்டிக்கலாம். ஆனா, இப்ப இவங்க இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் அர்ஜுனர் சொல்றாங்க, "அவங்க தான் தப்பு பண்றாங்க. நம்ப ஏன் பண்ணணும்? நம்ப பண்ணக்கூடாது." அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரிங்களா? அதுதான். நமக்கு அந்த மாரி பண்ணா பாவம் வந்து சேரும். இந்த மாரி அக்கிரமம் பண்ணவங்கள கொல்றதுனால நமக்கு பாபம் வந்துரும். அதனால நம்ம யாரையும் வந்து எதுவும் வந்து செய்ய வேண்டாம். அப்படின்றது அர்ஜுனோட கருத்து. இதெல்லாம் அந்த சாத்விக குணத்த எடுத்து உரைக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நம்ம எப்படி மகிழ்ச்சியா வேற இருப்போம்னு வேற கேட்குறாங்க. எல்லா சிரமமும் குடுத்தவங்க அழிஞ்சதுக்கு அப்புறம் கூட நான் இவங்கலாம் அழிச்சதுக்கு அப்புறம் நான் எப்படி மகிழ்ச்சியா இருப்பேன். எவ்வளவு அந்த ஒரு பக்தனோட குணம். அதுதான் நம்ம வந்துட்டு இதெல்லாம் பார்க்குறோம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு, ஹம் குலநாசம் வேற ஏற்படுமே! அப்படின்றதையும் சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா அந்தந்த குலத்துல உள்ள ஆண்கள் இல்ல அப்படின்னா, அந்த குடும்பம் வந்து பாதுகாப்பு இல்லாம போயிடும் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அப்ப 6 வகையான அக்கிரமக்காரர்கள், தர்ம சாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம், பேராசையினால் பாபச் செயல்கள் அப்படின்றது. இப்ப இதெல்லாம் என்னன்னா, அர்ஜுனர் சொன்ன விஷயங்கள அடிப்படையா வச்சு, தர்ம சாஸ்திரம் சொல்றாங்க. சரிங்களா? அதாவது எ எ போப்பட்ல வரும். இதெல்லாம். என்னன்னா, அ ஆர்க்யூ பண்ணுவாங்க. இது இது வந்து அதாவது ஒரு குரு, சிஷ்யன் அந்த அடிப்படையில லேர்ன் பண்ணுது. சரிங்களா?
அந்த வகையிலையும் நான் தெரிஞ்சிட்டு இருக்கேன், இந்த விஷயம் செஞ்சா இது வந்து பாபம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து பகவான்கிட்ட வந்துட்டு அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? தர்மசாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம். அர்த்தம் அப்படின்னா பொருள். சரிங்களா? அந்த சாஸ்திரத்தை பேஸ் பண்ணி பேராசையினால பாபச்செயல் இப்ப இந்த நிலம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பாபச் செயல்கள்லாம் ஏற்படுறது இல்லையா? அவங்க தான் செய்றாங்க. பேராசையினால பாபச் செயல்கள் செய்றாங்க. இப்ப நம்மளும் அதே பண்ணணுமா? அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து கேட்கறாங்க. அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த 6 விஷயங்கள் தான். அந்த அக்கிரமக்காரர்கள் அப்படின்றது. ஆத்து தாய்னகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப உயர்ந்த கொள்கைக்காக தாழ்ந்த கொள்கைகளை விட்டுக் கொடுக்கலாம். எது உயர்ந்தது, எது தாழ்ந்தது என்பதை சாஸ்திரம் வழிகாட்டும். என்னைக்குமே நம்மளுக்கு வந்துட்டு வாழ்க்கையில பகவத்கீதைன்றது நம்மளுக்கு லைஃப் மேனுவல். சரிங்களா? எது நல்லது, எது கெட்டது அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போ பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ண நமக்கு எது உயர்ந்தது, எது தாழ்ந்ததுன்னு தெரியும். இப்போதைக்கு நம்மளுக்கு எது உயர்ந்தது, எது தாழ்ந்ததுன்னு தெரியுது. இதுவரைக்கும் படிச்சதுல லெவல் 1லேருந்து இதுவரைக்கும் படிச்சதுல உயர்ந்தது எது, தாழ்ந்தது எதுன்னு என்ன ஒரு கருத்து நமக்கு வருது இப்போ. ஆத்மா தான் உயர்ந்தது. ஆத்மா உயர்ந்தது. ஹரிபோல். ஆ. சரீரம் சார்ந்த விஷயமெல்லாம் தாழ்ந்தது. சரியா? அந்த சரீரம் சார்ந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஈடுபட்டுக்கிட்டே இருந்தோம்னா, நம்ம குழம்பி போயிட்டு தவறான விஷயங்கள தான் நம்ம முடிவெடுப்போம். சரிங்களா? அ அதுதான் நம்ம. அப்ப எது உயர்ந்தது, எது தாழ்ந்ததுன்றத சாஸ்திரம் நமக்கு வழிகாட்டுது. இப்ப பகவத்கீதையில நம்ம அதுதான் இப்ப கரெக்ட்டா ருக்மிணி மாதாஜி சொன்னாங்க. ஆத்மா தான் உயர்ந்தது, பக்தி தான் உயர்ந்தது அப்படின்றத சொன்னாங்க இல்லையா? ஸோ இந்த வகையில நம்ம ப்ராக்ரஸ் ஆகுறோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம பாபம் செய்ய மாட்டோம். கிருஷ்ண பக்தியில நம்ம ப்ராக்ரஸ் ஆகுறோம்னா, கண்டிப்பா பாபம் பண்ண மாட்டோம். இதே நம்ம பாட்லி பிளாட்ஃபார்ம்ல யோசிச்சு நம்ம செயல்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம பாபங்கள் செய்யறதுக்கு பல வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்ப எது உயர்ந்தது, எது தாழ்ந்ததுன்றத சாஸ்திரம் தான் நமக்கு வழிகாட்டும். நம்ம தப்பு செய்றோம்னாலே அதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுக்கு நாலேட்ஜ் இல்லைன்னா தான் தப்பு பண்ணுவோம். சரிங்களா? அந்த இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா, அறியாமையிலேருந்து வெளியில வரணும்னா, என்ன பண்ணணும் நம்ப? சாஸ்திரத்த லேர்ன் பண்ணணும். நாலேட்ஜ் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இத நம்ம பார்க்கறது. பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்தும் சடங்குகளே பெரியோரே பொறுப்பு. நம்ம வந்து இந்த சம்ஸ்காரங்கள் இருக்கு. சரிங்களா? அது நெறைய 16 சம்ஸ்காரங்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம அவசியம் வாழ்க்கையில செய்யணும். ஏற்கனவே 17 சாப்டர்லயும் பார்த்தோம். நம்ம வந்து இந்த விஷயம் செய்யலாம், இது செய்யக்கூடாது, நம்ம முடிவு பண்ணக்கூடாது. சாஸ்திரப்படி என்ன ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்ம செய்யணுமோ, அத்தனை விஷயத்தையும் நம்ம செய்யணும். சரிங்களா? இந்த கர்ப்பதான சம்ஸ்காரம், அ இந்த திருமணம் பண்றப்ப செய்ற யாகம், அ அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம், அவங்களுக்கு வந்துட்டு அந்த தூய்மைப்படுத்தும் சடங்கு, இந்த மாரிலாம் இருக்கு இல்லையா? பிறப்பு அப்போ, இறப்பு அப்போ, இந்த மாரிலாம் நெறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் என்னன்னா, அவசியம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இதெல்லாம் நம்மள தூய்மைப்படுத்துற சடங்கா நம்ம செய்யணும். இதுக்கெல்லாம் யார் நம்மளுக்கு வழிகாட்டுவாங்கன்னா, பெரியவங்க. வீட்ல உள்ள பெரியவங்க தான் வழிகாட்டுவாங்க. இல்லையா? ஸோ இப்ப இந்த இந்த விஷயம் நம்ம எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, அர்ஜுனர் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேருந்தும் ஆண்கள் வந்து போருக்கு போயிருப்பாங்க. இப்ப அவங்கலாம் இறந்து போயிட்டாங்கன்னா, அந்த வீட்ல உள்ள சம்ஸ்காரங்கள்லாம், அந்த குல தர்மத்தலாம் யார் பாதுகாப்பாங்க? அப்ப குல தர்மத்த அப்புறம் அந்த திதி குடுக்கறது, மூதாதையருக்கு. அதெல்லாம் பிண்டதானம் குடுக்கலனாலும், அவங்களோட குலத்துக்கு நாசம் ஏற்படும். பெண்கள் பாதுகாப்பு இல்லாம இருப்பாங்க. அப்பயும் அதனால என்ன ஆகும்? தப்பான குழந்தைங்கலாம் பிறந்துருவாங்க. சரியான வழிகாட்டுதல் இல்லாம இருப்பாங்க. அதனால சமுதாயத்துல நெறைய தவறான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு குல நாசத்துக்கு காரணமாயிடுவோம். அப்படின்றத சொல்லி அர்ஜுனர் வந்து வாதிடுறாங்க. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. அப்ப பெரியவங்க இல்லன்னா என்ன ஆகும்? தூய்மைப்படுத்தும் சடங்குகள்லாம் தெரியாம போயிடும். இல்லையா? அப்ப எஞ்சியிருக்கும் இளைய தலைமுறைகள் வந்து அதர்மமான செயல்கள்ல ஈடுபட்டு, அவங்க என்ன ஆயிடுவாங்க? ஹியூமன் லைஃப்ல பக்தி பண்ணி பகவானை அடையணும். அந்த நிலைய அவங்க மிஸ் பண்ணிடுவாங்க. இல்லையா? ஸோ அததான் வந்துட்டு இங்க வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அப்ப எவ்வளவு முக்கியம் நம்ம இந்த சம்ஸ்காரங்கள்லாம் செய்யறது. குழந்தைங்கள முக்கியமா நம்ம சரியான முறையில கிருஷ்ண பக்தியில கொண்டு வர்றதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? எந்த ஒரு சம்ஸ்காரத்தையும் நம்ம விடக்கூடாது. திதி குடுக்கறது, சரிங்களா? இந்த மாரி விஷயங்கள்லாம் அவங்க குல வழக்கப்படி என்ன செய்யணுமோ அதெல்லாம் அவசியம் செய்யணும். அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ம். வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமூகத்தில் நன்மக்கள் இருப்பதாகும். எப்பயுமே வந்துட்டு இப்போ நல்ல குழந்தைங்களா நம்ம ரைஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா ஒரு தர்மப்படி நேர்மையா இருக்கிற அளவுக்கு.
கொண்டு வந்தாலே சொசைட்டி எப்படி இருக்கும்? அமைதியாக தான் இருக்கும் இல்லையா? அப்போ அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் இதெல்லாம் என்ன ஆதாரம் என்ன அப்படின்னா நல்ல நல்ல குழந்தைங்களால தான் இல்லையா? ஸோ அதனால அந்த இம்பார்ட்டன்ஸ் அதை நம்ம பார்க்கணும். நன்மக்களை பெற்றெடுத்து அவர்களை சரியான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களை வளர்ப்பதே ஆகும். அந்த வகையில் நம்ம வந்து நமக்கு இங்கே மெசேஜ் என்னன்னா, நம்மளும் கிருஷ்ண பக்தி பண்ணணும். நம்ம தலைமுறைகள் அடுத்த தலைமுறைகளுக்கும் பகவத்கீதை கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களும் கிருஷ்ண பக்தியில் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம லைஃப் லெசனாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இது ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போ சொசைட்டியில் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ இல்லை, எப்பயுமே இருக்கும். எப்போ பார்த்தாலும் பெண்களும் ஆண்களும் சமம் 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 அப்படின்றதுலேயே தான் ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கும். அவங்கள மாதிரியே ட்ரெஸ் பண்ணணும், அவங்கள மாதிரியே வந்துட்டு கராத்தே பண்ணணும், அவங்கள மாதிரியே வந்துட்டு விளையாடணும், கிரிக்கெட்லாம் இப்படிலாம் நிறைய போயிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு போகணும், ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது சொல்லிட்டா உடனே என்ன ஆயிடுனா பெண்களை வந்துட்டு தாழ்த்தி பேசிட்டாங்க அப்படின்றது வரும் இல்லையா? ஆனால் ஒரு வேதிக் கல்ச்சரில் யோசித்தோம் அப்படின்னா பெண்கள்லாம் எப்பயுமே இப்போ திரௌபதி அம்மாவாக இருக்கட்டும், குந்தி மகாராணியாக இருக்கட்டும், உத்திரையா இருக்கட்டும், காந்தாரி அம்மாவாக இருக்கட்டும், சீதா பிராட்டியாக இருக்கட்டும், சரிங்களா? இப்படி எந்த ஒரு ஆஹ், இது ஆஹ், பெண்களை பார்த்தாலும் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக, ரொம்ப போல்டாக, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. சரிங்களா? ஆக அந்த தைரியம் அப்படின்றது வந்துட்டு மனதில் இருக்கிறது. சரிங்களா? பொதுவாகவே நம்மளை சுற்றி உள்ள இதிலே பார்க்கலாம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, இல்லை ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்கன்னா ஹஸ்பண்டுக்கு மறுபடியும் மேரேஜ் பண்ணி வைப்பாங்க, குழந்தைங்களை பார்த்துக்கணுன்னு. அதே ஒரு ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஒய்ஃப் வந்து இன்னொரு மேரேஜ்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்களே உழைச்சி தன்னையும் பார்த்து தான் குழந்தைய வளர்க்குற அளவுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கும், உள்ளுக்குள்ளார அந்த தைரியம் இருக்கும் இல்லைங்களா? அந்த கெப்பாசிட்டி இருக்கும். ஆனா என்னன்னா, இப்ப வெளியில பார்த்தோம்னா, ஆண்களுடன் ஒப்பிட்டு சமன் செய்வதை விடுத்து, தன் தனித்துவத்தை போற்றி பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சும்மா வந்துட்டு ட்ரெஸ் பண்றது, அப்புறம் வந்துட்டு அவங்க விளையாடுற விஷயங்கள்லாம் அதுல வந்துட்டு சமன் பண்றது கிடையாது. சரிங்களா? ஆ அந்த பெண்களுக்கு அப்படின்ற அந்த ஒரு வேதிக் கல்ச்சர்ல பார்த்தோம்னா, பெண்கள ரொம்ப பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அதே சமயத்துல பெண்கள்லாம் ரொம்ப போல்டா, தைரியமா இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அத புரிஞ்சு கரெக்ட்டான விதத்துல நடந்துக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஆ இந்த அற்புதமான வித்தியாசத்தை மதிக்க வேண்டும் அப்படின்றது தான். எந்த இடத்துலயுமே வந்து தாழ்த்தி சொன்னதே கிடையாது. பத்திரப்படுத்துவாங்க, பாதுகாப்பாங்க. அத தான் அடிமைத்தனமா இப்போ உள்ள சமுதாயத்துல எடுத்துக்கிறாங்க. அந்த பாதுகாப்பா வச்சுக்கிறது தான் அடிமைப்படுத்துறாங்கன்ற ஒரு முறையில வந்துருது. அப்படி கிடையாது. அது வந்து பாதுகாப்பு, பொக்கிஷம். எத பாதுகாப்போம்? விலை உயர்ந்தது தானே பாதுகாப்பா வைப்போம். ஒரு இரும்பு துண்டு இருக்கு, ஒரு தங்கம் இருக்கு. எத எடுத்து பத்திரப்படுத்துவோம்? தங்கத்த தானே. இல்லையா? அந்த வகையில பெண்கள வந்துட்டு பாதுகாப்பா வச்சிருக்கிறது தான் வேதிக் கல்ச்சர் ஸ்டைல். அது அடிமைத்தனம் இல்ல. அத வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுதான். ஸோ அந்த ஒரு தனித்துவத்தோட ஆ வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல பெண்கள பார்க்குறாங்க. அதனால குடும்பத்தில ஆண்கள்ன்றது பெண்கள பாதுகாப்பா வச்சிருப்பாங்க எப்பயும். இப்ப அந்த ஆண்கள்லாம் போய் போர்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும் அப்படின்றது தான் அர்ஜுனர் வந்து சொல்றாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாரி நெறைய நம்ம பகவத்கீதையெல்லாம் படிக்கும்போது தான் ஆ நெறைய விஷயம் புரிதல் ஏற்படும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு பொறுப்பற்ற தலைவர் தான் ஒரு பொறுப்பற்ற சமுதாயத்தை உருவாக்க முக்கிய காரணம். கண்டிப்பா. இல்லையா? நம்ம 3 சாப்டர்ல கூட பார்த்துருக்கோம். "எத் ஆஷ்ரதி ஸ்ரேஷ்டஸ்" அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முன்னோடியா இருக்கிறவங்க சரியான முறையில செயல்கள செய்யணும். அப்ப பின்னாடி வரவங்க அத சரியா ஃபாலோ பண்ணுவாங்க. யார் ஒருத்தவங்க கைட் பண்றாங்க, அவங்க சரியில்ல அப்படின்னா, பின்னாடி வர ஃபாலோவர்ஸும் தப்பான முறையில தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லையா? நம்ம குழந்தைங்க கிட்டயே அத பார்க்கலாம். நம்ம வீட்ல எப்பயும் சண்டை, சச்சரவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, அவங்களுக்கும் எப்படி இருக்கும் மைண்ட்? எப்பயும் வெளியில உள்ளவங்ககிட்ட சண்டை போட்டு, தப்பான வார்த்தை பேசுறதா இருப்பாங்க. அதே வீட்ல நம்ம ரொம்ப ப்ளசன்ட்டா, அவங்கள நல்ல முறையில நம்ம கைட் பண்ணோம் அப்படின்னா, வெளியிலயும் ரொம்ப நல்ல ஒரு ஒழுக்கத்தோட அவங்க இருப்பாங்கன்றத பார்க்குறோம். இல்லைங்களா? ஸோ அந்த வகையில அ ஒரு அந்த தலைவர் இல்லன்னா ஒரு முதன்மை நிலையில உள்ளவங்க சரியான முறையில இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பக்தி தொண்டை எளிமையாக நிறைவேற்றுவதன் மூலமே பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களை எல்லாம் துன்பத்திலிருந்து ஒருவனால் விடுவிக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்கறது வந்து
நிறைய விஷயங்கள் நம்ம சம்ஸ்காரங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு. ஆனா இதெல்லாம் என்னன்னா கிருஷ்ண பக்திக்கு வர வரைக்கும் தான். ஒன்ஸ் நம்ம கிருஷ்ண பக்தி வந்துட்டோம்னாலே அது எப்படி ஆயிடும் அப்படின்னா, மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துனா மரமே செழிப்பா இருக்கும். கரெக்டா? இப்ப நம்ம மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துவோம். இலையிலேருந்து, பழங்கள்லேருந்து, பூக்கள்லேருந்து எல்லாம் செழிப்பா இருக்கும். அது மாரி கிருஷ்ண பக்தி அப்படின்றத நம்ம நல்லா பண்ணும்போது, ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயமான இந்த சம்ஸ்காரங்கள், எல்லா தர்மங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணதுக்கு அர்த்தமாகும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. உட்பார்வை இன்னொன்னு என்னன்னா, சீட பரம்பரையில நம்ம சரியான முறையில நம்ம கிருஷ்ண பக்திய ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? இல்ல அப்படின்னா நம்ம சரியான முறையில நம்ம வாழ்க்கைய நம்ம கொண்டு போக முடியாது. அப்போ வர்ண சங்கரம் அப்படின்றதுல என்னன்னா, குலம் அழிவடையறது. நித்தியமான குல தர்மம் கெடுகிறது. இது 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 எத பேஸ் பண்ணி நம்ம இப்ப பார்க்குறோம்னா, போர்ல போயி ஆண்கள்லாம் இறந்தாங்க அப்படின்னா, குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா? அந்த விஷயத்துக்கான ஆ அ ரீசன்ஸ் தான் நம்ம இங்க பார்க்குறது. ஒரு ஆண்மகன் இல்ல குடும்பத்துல அப்படின்னா, குலம் அழிவடையுது. பித்ருக்களுக்கு பிண்டம் கொடுக்க முடியாது. சம்ஸ்காரங்கள குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. பெண்கள பாதுகாக்க முடியாது. நித்தியமான குல தர்மம் கெடுகிறது. அதர்மம் அதிகரிக்கிறது. தர்மம், அதர்மம் தெரியாம அந்த ஃபேமிலில உள்ளவங்க இருப்பாங்க. அதனால தேவையற்ற சந்ததிகள்லாம் உருவாகும். சரிங்களா? அவங்கலாம் தீய செயல்கள் செய்வாங்க. அதனால என்ன ஆகும்? சமுதாயமும், குடும்பமும் பாதிக்கப்படுது. அப்படின்றத இங்க நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் தான் வந்து அர்ஜுனர் வந்து இதெல்லாம் எதுக்காக சொல்றாங்கன்னா, போர் பண்ண விருப்பம் இல்ல. அப்படின்றதுக்கான விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? இப்ப வந்து 44, 45 ஸ்லோகத்துல நான் இது படிக்கிறேன். டிரான்ஸ்லேஷன் மட்டும். ஐயோ! மாபெரும் பாபங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே! ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையினால் உந்தப்பட்டு, சொந்த உறவினர்களையும் கொல்ல முனைந்து விட்டோம். இப்ப போர் பண்றதுக்கு வந்து ரெடியா நிக்கிறாங்க. சங்கநாதங்கள் வேற முழங்கியாச்சு. ஆனா இப்ப அர்ஜுனன் என்ன சொல்றாங்க? பெரிய தப்பு பண்ணிட்டோம் நம்ப. அவங்க தான் தப்பு பண்றாங்கன்னு நம்மளும் பண்றதுக்கு ரெடியாகி வந்துட்டோம். அதுவும் ராஜ்ய சுகத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்துட்டோமே! அப்படின்றத உறவினர்களே கொல்றதுக்கு, அதுவும் குருவையும், பிதாமகர், பிள்ளைங்க இவங்க எல்லாரையும் கொல்றதுக்கு நம்ம வந்துட்டோமே! அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்துட்டு அர்ஜுனன் வந்து அவங்களோட அந்த உணர்வ வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. ஆயுதமின்றும் எதிர்த்து போரிடாமல் இருக்கின்ற என்னை, ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால், அஃது எனக்கு நன்மையை கொடுக்கும். இவங்களெல்லாம் அழிச்சு, அந்த போர பண்றத விட, அதுல கிடைக்கிற நன்மைய விட, நான் ஆயுதமே எடுக்க போறதில்ல. அவங்க வந்து என்னை அழிச்சா கூட பரவால்ல. அதுல நான் இறந்தா கூட பரவால்ல. அது கூட எனக்கு நல்லது. ஆனா, போர் பண்ணி இவங்களெல்லாம் நான் வந்து அழிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய தவறாயிடும். அப்படின்றத அர்ஜுனர் சொல்றாங்க. சரிங்களா? நிஜமான ஒழுக்கம் பகவத் பக்தர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ம் ஆக்சுவலா ஆத்ம நிலையில இது வந்து இதுக்கான விஷயம் வந்து இனி வர ஸ்லோகங்கள்ல நம்ம பார்ப்போம். சரிங்களா? பகவான் வந்து அவங்கள வந்து உனக்கு நன்மை உண்டு. பாபம் கிடையாது. ஏன்னா நீ அழிக்க போறது சரீரத்த தான். ஆத்மாவ கிடையாது. அவங்களோட ஆத்மா அடுத்து என்ன பண்ணும்? நல்ல சரீரம் எடுத்துக்கும். அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில அ பக்தி மார்க்கத்துல நம்ம செய்ற விஷயங்கள், ஒழுக்கமான விஷயங்கள், அது வந்துட்டு அ அ அந்த தார்மீக அ சங்கடம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்துட்டு ஓவர் கம் பண்ணும் அப்படின்றது தான். சரிங்களா? சண்டையை விட மாட்டேன் என்பதற்கான காரணங்கள். அதாவது இது தப்பா போட்டிருக்காங்க. சண்டை போட மாட்டேன் அப்படின்றதுக்கான காரணங்கள நம்ம இங்க பார்க்குறோம். இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சஞ்சயன் சொல்றாங்க. போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார். அவரது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது அப்படின்றத திருதராஷ்டிரருக்கு சொல்றாங்க. ஏன்னா ஆரம்பிச்சது திருதராஷ்டிரர் தான் இல்லைங்களா? கொஸ்டின் கேட்டாங்க. சஞ்சயன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்த்து போரிட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சோகத்துல இருக்காங்கன்றத பார்க்குறோம். பகவானின் தொண்டில் இத்தகைய மென்மையான அன்புள்ளம் கொண்டவர்கள் ஆத்ம ஞானம் பெற தகுதியுடையவர்கள். இப்ப இதுல வந்து அர்ஜுனரோட அந்த மனநிலை இருக்கு இல்லைங்களா? அந்த மென்மையான உள்ளம், கருணை இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த தர்மத்த வந்து யோசிச்சு பார்க்கறது, அதர்மம், தர்மம் இத அனலைஸ் பண்றது. இந்த மாரி மனநிலையில் உள்ளவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அடுத்து ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றத்த அவங்க பார்க்க முடியும். இதுதான் தகுதி. சரிங்களா? ரொம்ப வந்து அதர்மம் பண்ணி ரஜோகுணம், தமோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம்.
வர்றது, ஈஸியாக வர முடியாது. ஆனால் இப்போ அர்ஜுனனோட நிலையில் இருக்காங்க இல்லையா, மென்மையான அன்புள்ளம் கொண்டவர்கள், அந்த மாதிரி அவங்கெல்லாம் அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அடையிறதுக்கு தகுதி உள்ளவங்களா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு சாப்டரில் பார்த்தது. அர்ஜுனர் வந்து என்னென்ன காரணங்கள் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்றது தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்கள். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எதுவும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா அவசியம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமக. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.